வெல்கம் டு மாலோலன் அண்ட் இம்ஜே. ரொம்ப சிம்பிளாக ஊற வைக்காத ஒரு டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு மோர் குழம்பு. இன்னைக்கு நான் அதை எள்ளு சாதத்தோட தொட்டுக்கிறதுக்கு பண்ணியிருக்கேன். அவ்வளோ குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள். பொட்டுக்கடலை சேர்க்கறதுனால ஹெல்தியும் கூட. ஒரு சவுச்சவை குட்டியாக நறுக்கி எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த சவுச்சவை போட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அந்த சவுச்சவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பை போட்டு பாயில் பண்ணிக்கலாம். 1 கப்பு தயிர், கெட்டி தயிரில் 3/4 கப்பு தண்ணி விட்டு கட்டி எதுவும் இல்லாத நல்லா விஸ்க் பண்ணி சைடில் வச்சுக்கலாம். உப்பு அந்த மோர் குழம்புக்குள்ள உப்பை போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம காய்க்கு உப்பு போட்டிருக்கோம். மோர் கூட பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1/2 இன்ச்சு ஜிஞ்சர், சிகப்பு மிளகா, பச்சை மிளகா ரெண்டுமே காரத்துக்கு தகுந்த மாதிரி, 1 டீஸ்பூன் தனியா, 4 டேபிள் ஸ்பூன் கிரேட்டட் கோகனட், 1/8 டீஸ்பூன் ஜீரா. நல்லா தண்ணி விட்டு அரைச்சிட்டு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த தயிரோட கலக்கி பாயில் ஆகிட்டு இருக்கிற சவுச்சவோட விடலாம். ஃப்ளேம் நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ நடுப்புற கலக்கி விட்டுக்கலாம், இல்லைனா அடியில் போய் உக்காந்துரும். ரொம்ப கொதிக்கக்கூடாது. பொங்கி வந்த உடனே தேங்காய் எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை தாளிச்சு கொட்டினா ரொம்ப சிம்பிளான மோர் குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பண்ணுறது அவ்வளோ ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணுங்க.